ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? திஸ் இஸ் சுகன்யா. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட 11th டே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. ஸோ உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் திஸ் இஸ் மை மாம் பத்மாவதி. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் யுவர் செல்ஃப். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான டாபிக் என்னென்னா, லைஃப்பில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். தெரியாதவங்க இந்த பதிவை வந்து பார்த்துட்டு அவங்க ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆவாங்கன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் வந்து உங்களுக்கு வெளியிடுறேன். சரிங்களா? ஸோ யாருக்கெல்லாம் டைப்பிங் வந்து தெரியும்? கண்டிப்பாக தெரியுங்க. ஆனால் வந்து சர்டிஃபிகேட் கேட்பாங்க. ஸோ ஒரு கவர்மெண்ட் ஜாப்லாம் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா அதுதான் கேட்பாங்க. டைப்பிங் டெஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்களா? ஸோ இதுதான் மெயினாக வந்து கேட்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து உண்மையாலுமே வந்து இந்த எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கவங்க, கவர்மெண்ட் எக்ஸாமுக்கெலாம் அப்ரோச் பண்ணுறவங்க, அவங்களாம் போயிட்டு இந்த டைப்பிங் கிளாஸ் பக்கத்தில் நேர்மை இருக்கிற கிளாஸில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு நல்ல விஷயத்த இன்றைக்கே போய் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் டேங்க, ஃபெஸ்டிவல் டே. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, இது 2 நாள் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஃபெஸ்டிவல் டே. ஸோ இந்த டேயில் நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்த ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பக்கத்தில் இருக்க நியர்பை சர்ச் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நான் வந்து இல்லை எங்கள் வீட்டில் அமௌண்ட் கட்டி ஜாயின் பண்ண மாட்டாங்க அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக மொபைல் வந்து எல்லாத்தையும் இருக்கும் இல்லைங்களா? நிறைய வெப்சைட் இருக்குது. easytyping.com சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. typingtest.com சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த டெஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். வீட்டிலேருந்தே நீங்கள் மொபைல் மூலயமாவும் பண்ணலாம், இல்லை கீபோர்டு மூலயமா பண்ணலாம், இல்லை லேப்டாப் மூலயமா பண்ணலாம். சில பேர் வந்து கம்ப்யூட்டர் வச்சுருப்பீங்க. ஸோ அவங்களும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம் வீட்டிலேருந்து. இந்த பதிவு வந்து ஏன் வந்து நான் சொல்கிறேன்னா, தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு நிறைய மோஸ்ட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து தெரியும். ஆனால் இன்றைக்கி என்னோடய வீடியோ பார்த்துட்டு ஒரு ஆள் வந்து ஓகே நம்ம இன்றைக்கி டைப்பிங்க்கு ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு. ஸோ நல்ல விஷயத்த வந்து ஷேர் பண்ணணுங்க. உடனே நம்ம ஷேர் பண்ணணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். சரிங்களா? இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் போடுறோம். எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்கும். பை பாய், see you later. உங்கள் சுகன்யா.